முன்னாடி போட்ட ரெட்மி மொபைல் அன்பாக்ஸ் வீடியோவுக்கு நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுபோல் இந்த வீடியோவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே குட்டியாக ஏதோ இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஏதோ பஞ்செலாம் இருக்குது. பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா மாரி இருக்குது. அந்த டப்பாவை ஃபுல்லாக பிரிக்கிறாங்க. பிரித்து பார்த்தா நான் ஒரு டேப்பாக இருக்கணும்னு நினச்சேன். உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி சார்ஜரும் அதோட மேலே உள்ள பாக்ஸும் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த குட்டி சார்ஜர் எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சீட் மாரி இருக்குது, பார்சல் மாரி இருக்குது. அதை எடுத்து பார்க்குறாங்க. உள்ளே குட்டி குட்டியாக எழுதியிருக்கு. பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது. அதுக்கப்புறமா மேலே ஒரு கவர் இருக்குது. அது கவரை பிரிச்சுறாங்க. கவரை பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக பார்க்குறதுக்கு ஒரு டேப்லெட் மாரி இருக்குது. வாவ், பார்த்தீங்களா உள்ளே வந்து ஒரு லேப்டாப் இருக்குங்க. லேப்டாப் ஓப்பன் பண்ணுறாங்க. பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.